வரைஸ் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கிவி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் கேட்டு பண்ணாமல் எப்படி பண்ணிட்டா போச்சு. ஸோ இதுக்கு நான் வந்து ஃபோம் கிளே தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். க்ரீன், ப்ரௌன், பிளாக் அண்ட் ஒயிட் இந்த 4 கலர்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக செஞ்சுக்கலாம், ரொம்பவே ஈஸி. ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். பட் டைமும் கொடுங்க எனக்கு பண்ணி முடிச்சு அப்லோட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த சேனலோட கான்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, லைக் கொடுங்க, இது நிறைய பேருக்கு போய் சேரும், எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பண்ணி முடிச்சாச்சு. டாடா.